Hi everyone, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம லாங் வவல் சவுண்ட் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரெண்டு டயக்ராஃப் பார்க்கலாம், AY அண்ட் EE. லாங் வவல் சவுண்டுனா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். லாங் வவல் சவுண்டுனா ப்ரொனவுன்ஸ்ட் த சேம் வே ஆஸ் அ நேம் ஆஃப் த லெட்டர். இங்கே வந்து லெட்டர் A phonics sound வந்து sound A and phonics sound of Y is Y. இப்படி பண்ணாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா அல்ஃபபெட் நேமை வச்சு இதை சவுண்ட் பண்ணுறது தான் லாங் வவல் சவுண்ட். இங்கே வந்து அல்ஃபபெட் நேம் வந்து A and அல்ஃபபெட் Y நேம் வந்து Y. ஸோ ஷார்ட் வவல் சவுண்டுனா A, Y. இது ரெண்டு சவுண்டும் phonic sound படி போகாமல் long vowel soundனா same as a name of the letter. A இங்கே வந்து Y silent, so we sound this as A. A. So எப்படி few examples பார்க்கலாம். P, A, pay. ஸோ இங்கே கலர் டிஃப்ரென்சேஷன் காமிச்சிருக்கேன். இங்கே கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே கலர்ஸ் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இது வந்து மேக்ஸ் அ ஒன் சவுண்ட் அப்படின்ட்டு. ப, ஏ, பே, ஸ், ஏ, சே, ட, ஏ, டே, வ, ஏ, வே, ஹ, ஏ, ஹே, ட, ஏ, டே, ஓ, ஏ, லே, ஏ, மே, ர், ஏ, ரே, ப, A, B. So, and the digraph sound A. So, another digraph sound is E. Takes the name of the alphabet name itself, E. Few examples பார்க்கலாம். S, E, C, F, eat, feet, V, eep, weep, K, eep, keep, V, eek, week, f, e, feel, b, e, p, beep, d, e, p, deep, e, t, meet, s, e, seem. கிட்ஸுக்கு எப்படி சொன்னால் இதை வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும்னா ஒரு ரைம்ஸ் மூலமாக சொல்லி கொடுத்தா தான் கிட்ஸ் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ எந்த மாதிரி ரைமிங் வேர்டுனா மே ஐ ப்ளே. ஸோ இந்த மாதிரி ரைம் வேர்ட்ஸ் ஃபார் ஏ சவுண்டுக்கு வந்து மே ஐ ப்ளே அண்ட் ஈக்கு வந்து வாட் கேன் ஐ சீ. வாட் கேன் ஐ சி. இந்த ரெண்டு ரைமிங் வேர்ட்ஸ் வந்து இந்த லாங் வவல் சவுண்ட் ஏ அண்ட் இ. இல்லைன்னா ஆக்ஷன்ஸ் கூட பண்ணி காமிக்கலாம். ஏ அப்படின்னா யாரையா கூப்பிட்ற மாதிரி ஏ ஏ. ஸோ இந்த மாதிரி ஆக்ஷன் சொன்னால் கிட்ஸுக்கு வந்து இன்னும் நல்லா ஞாபகம் வச்சுப்பாங்க. இ ஃபார் எக்ஸாம்பிள் டென்டல் ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டர்ஸ் என்ன பல்லு காமிக்க சொல்லுவாங்கள்ல, அப்போது இ. ஸோ இந்த மாதிரி வந்து சில ஆக்ஷன் சொன்னால் இன்னும் கிட்ஸ் வந்து நல்லா ஞாபகம் வச்சுப்பாங்க. ஒன்று அவங்க வந்து ரைமிங் சென்டென்சஸ்ஸு, இன்னொன்று வந்து ஆக்ஷன்ஸு. ரைமிங் சென்டென்ஸ் ஃபார் ஏ என்னென்னா மே ஐ ப்ளே அண்ட் இ வந்து வாட் கேன் யூ சி. இந்த ரெண்டும் ரைமிங் வேர்ட்ஸு. அது இல்லாமல் ஆக்ஷனும் அது வந்து உங்களோட எப்படி சொன்னால் குழந்தைங்க ஞாபகம் வச்சுப்பாங்க. ஏனா யாரையும் கூப்பிட்ற மாதிரி ஆக்ஷன் காமிக்கலாம். ஈனா டென்டல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட டீத் காமிக்கும் போச்சு ஆக்ஷன் காமிக்கலாம். இந்த மாதிரி வந்து கிட்ஸுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். இந்த மாதிரி சொன்னால் ரெப்பட்டீட்டாக சொல்லும் போச்சு அவங்க வந்து ஞாபகம் வச்சுப்பாங்க. இல்லை ஃப்ளாஷ் கார்ட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம் இது யூஸ் பண்ணுறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.